மாட்டிச்சு பாரு இங்க பாருங்க டபுள் தான். ஒன்னெல்லாம் கிடையவே கிடையாது, வாய்ப்பே இல்லை அதுக்கு. இங்க கொடுத்துட்டு பையன் போட்டுருவாங்க, சேஃப்டியாக போட்டுருவாங்க. பச்சையா போட்டுட்டான் பாருங்க. இங்க வருங்க பையன் நல்ல பையங்க, சேஃப்டியான பையன் சொல்லி மாட்டிக்கிச்சு. ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபிஷ்ஷிங் பிடிக்க வந்திருக்கோம். வேற லெவலில் ஒரு பிளேஸில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மீன்லாம் நிறையா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஆற்று அப்படியே சுற்றி காட்டிடுங்க. ஓகே, நம்ம போய் இப்போ மீன் பிடிக்க போகலாம், வாங்க போகலாம். ஓகேங்க, அதான் பார்த்தீங்கன்னா 2 மீன் பிடிச்சிருக்கோம். இங்கே பாருங்க, இந்த சைஸில் மீன் கிடைக்கிது இங்கே. ஓகே மண்புழு வந்து கோக்கிறது, மண்புழு பார்த்தீங்கன்னா முள்ளில். ஓகேங்க, புழு பார்த்தீங்கன்னா அந்த முள்ளு சைஸில் அப்படியே கோத்து. ஓகே, பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலேயே தான் போட்டு பிடிக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய சூறா மீன் ஒன்று மாட்ட போகுது. சூறா மீன் பிடிக்க போனேன் ஆற்றுல, ஆறா மீன் மாட்டிக்கிச்சு. நெக்ஸ்ட் மீன். ஓகே, பரவாயில்ல, பெரிய சைஸ் தான் ஓரளவு கிடைக்குது. எடுத்துறேன். பாருங்க மீன், வாவ் செம. இந்த மாதிரி தரமாக மாட்டுது நிறையா. இருங்க என்ன ஏகப்பட்ட மீன் மாட்டுது, பிடிக்கலாம். ஓகே, இதை எடுத்துடலாம். எல்லாம் வேகமாக ஓடி வரும். இன்னைக்கு செம்ம வேட்டடா. இன்னைக்கு பொரிச்சு சாப்பிட போகிறோம். பாருங்க, தோசைக்கல் எல்லாம் கொண்டாந்துருக்கு. தோசைக்கல் எல்லாமே இருக்கு, ஆனால் மீன் மட்டும் இல்லைங்க. மீன் போகுது, இது போகுது. இன்னும் கடிக்கு, நல்லா கடிக்கட்டும் ஃப்ரெஷ்ஷாக. எனக்கு கடிக்கும். பையனுக்கு போட்டா கடிக்குதுங்க, நம்மளது கடிக்க மாட்டேங்குதுங்க. ஏதோ சூனிய வச்சிட்டாராட்டுங்க. சூனியத்தான் உடைக்கிறேன். மீன் மாட்டிக்கிச்சுரா. அவசரப்பட்டாங்க, மீன் மாட்டிக்கிட்டு போய் சொல்லிட்டா அந்த இடத்துல போட்டுக்கிட்டான். நீ வந்து பார்த்தியா, மீன் மாட்டிக்கிச்சுன்னு அந்த இடத்துல நீ போட்ட. ஆமாங்க, நானும் எவ்வளோ நேரம் பார்த்துருது. பாருங்க, இங்கே பாருங்க, ஒரே தூண்டில 2. சூப்பர். நிறைவேற்றிட்டாரு. அவர் யாருன்னு நினைக்கிறீங்க? 5 இருங்க அப்படியே ஒவ்வொன்றா கழட்டலாம். அப்படியே 5 முள்ளு போட்டிருந்தாலும் 5லையும் மீன் பிடிப்பாரு. அது வேணா உண்மைதான். டேலண்டானவருங்க. நல்லா சைஸான மீன் தான், பரவாயில்ல. உள்ள மீனை எடுத்து கீழே எடுத்து போடுறானா. ஓகேங்க, இங்கே பார்த்தீங்கன்னா கட்டு தூண்டில புழு எடுத்து கோத்த வச்சாச்சு. இங்கே பாருங்க எப்படி துள்ளுதுன்ட்டு. நம்ம பாருங்க இந்த ஓரத்தில் போடலாம். இந்த ஓரத்தில் மீன் பெருசாக இருக்குது. இந்த தூண்டியலில் 3 மீன் பிடிக்கிறது எப்படி வாங்க தெரிஞ்சுக்கலாம். முதல்ல தூண்டில் எடுத்துக்கணும், அப்புறம் போட்டுக்கணும், புழுவை கோத்துக்கணும், அப்புறம் தூக்கி போட்டுக்கணும். பாருங்க, கம்முன்னு உட்காந்துக்கணும். அதுக்கப்புறம் மீன் மாட்டாது. உங்களுக்கு இந்த இடம் ராசி இல்லை, அஜித்துக்கு அந்த சைடு நின்றுக்காங்க, அங்கதான் ராசி. மீன் கரையில் போட்டு மீன் பிடிக்கிறது எப்படின்ட்டு இவர் கற்று தராரு. ஆமாம், கரையிலையும் நான் போட்டு பிடிப்பேன்டான்னு சொல்லிட்டு பிடிப்பாருங்க. வேற லெவலுங்க. பார்த்துக்கிட்டீங்களா? கரையிலையும் போட்டு மீன் பிடிச்சிட்டார். பார்த்தீங்க, சின்னதாக இருந்தாலும் சிட்டாட்டாக இருக்குதுங்க மீன். அவர் டேலண்டானாருங்க. ஓகே, இங்கே பார்த்து போடுறோம். இதுதான் அங்கே இருக்கு. எங்கே அந்த மீனை காணோம், இங்கிட்டு இருக்கா. பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு மாட்டுதுங்க.
இங்கே பாருங்க, கட்டப்பையில் போட்டுக்கலாம். கடிக்குது நல்லா, செம கடி. 2 தக்கா போட்டிருக்காரு. அப்படிங்கும் போதே பெரிய மீனாக கடிக்குது. 2 தக்கா போட்டிருக்காரு பாரு. 2 தக்கா, 2 முள்ளு. 2 தக்கா. ஒரு முள்ளில் மாட்டுச்சுன்னா ஃபஸ்ட்டு இது மட்டும் உள்ளே போகும். 2வது முள்ளு மாட்டுச்சுன்னா 2மே உள்ளே போகும். நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கட்டு துணிங்க வேலை செய்யலை நமக்கு, அதனால கொஞ்சம் லாங்கில் போடலாம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணுறேங்க. போட்டாச்சுங்க லாங்கில். நல்லா கடிக்குது, செம்ம கடியாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு மாட்டிடுச்சு, வாயில் தான் வச்சுருக்கு. எடுத்தாருன்னா போதும். இங்கே பாருங்க, வா சூப்பர். வேற லெவலில் ஃபுட்பால்லாம் விளையாடுறாரு. எடுத்த எடுல வாயிலேருந்தே வந்துருச்சு. பரவாயில்ல, ஒரு சைஸான மீன் தான். அந்த பக்கம் காமிக்க முடியல. பரவாயில்லைங்க, சூப்பர் சூப்பர். இப்படி தான் இருக்கணும். உங்களுக்கு கோரிக்கை நிறைவேற்றப்படும். உங்களுக்கு கோரிக்கை நிறைவேற்றப்படும். எது சொன்னாலும் நிறைவேற்றப்படும். அவனை ஃபோக்கஸ் பண்ணு. இங்கே பாருங்க, அவன் வந்து தூண்டியில் ஒன்று உடஞ்சி போய் ஃபீலிங்கில் உட்காந்து பெரிய மீனாக பிடிச்சிட்டு இருக்கான் வெறியில். சூப்பர். பிடிச்சாலே சைஸ் தான், சின்னதெல்லாம் கிடையவே கிடையாது. எங்கடா கொடுங்க. நானே கழட்டி போட்டிருப்பேன். இல்லை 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 காட்டணும் இல்லை. வீடியோ காமிக்கணுன்றாங்க. பரவாயில்லைங்க, பரவாயில்ல, ஒரு சைஸான மீன் தான். ஓகே, இங்கே ஓகே ஓகே. இங்கேருந்து குழு வைங்க. இங்கே பாருங்க பாருங்க, டபுள் தான். ஒன்னெல்லாம் கிடையவே கிடையாது, வாய்ப்பே இல்லை அதுக்கு. இங்கே அப்படியே 2 மீனிங். இங்கே பாருங்க, 1 வாங்கினா 1 ஃப்ரீ, 1 வாங்கினா 1 ஃப்ரீ, அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குது. சரி, நம்ம ஒன்றா கழட்டிடுவோம். இதை கழட்டுவோம். இருக்குடா. இருக்கட்டும். நல்லா மாட்டியிருக்கு, பரவாயில்லைங்க. சைஸான மீன் 2மே. ஒரு போடுறது எப்படின்னா 2 ஜோடியாக நின்றுச்சுன்னா 2மே எடுத்துருவார். அந்த மாதிரி. இருங்க பார்த்து எடுங்க. இந்தாங்க. ஓகே, டபுள் கிங் மேக்கர். அது வேணா உண்மைதான். சார் என்ன பண்ணுறீங்க? கடிக்கவே மாட்டேங்குது. அண்ணனுக்கு அந்த இடம் ராசியாக போயிடுச்சு. நீ பின்னாடி போ. போதும், முடிச்சது. இவனும் தூண்டில எடுத்து பார்க்கறான். நமக்கு எங்கடா கடிக்க மாட்டேங்குது அப்படின்ட்டு. மாட்டிக்கிச்சுங்க. அவரு ஃபோக்கஸ். எடுங்க. தலைவர் எடுக்கிறது தான் வேற மாதிரி. இங்க கழட்டுறாரு. மாட்டிக்கிச்சுடா. போகிறோம். மாட்டிச்சு. தூங்குடா. இங்க அவ்வளோதான், அதுக்கு மேலே துள்ளாதாட்டை. இங்கே பாருங்க, டெஸ்ட்டில் மாட்டியிருக்கு. இங்கே பாருங்க எப்படி பிடிச்சிருக்கேன்னு. செம புடி தம்பி. மச்சாப்பா பரவாயில்ல. ட்ரெயின் போகுது பாருங்க. இந்த மாதிரி ட்ரெயின் போகுது பாருங்க. போதுங்க, அதை கூட்டு சொண்டி தீ சுத்தி போனீங்க. வந்துட்டேன். பிறானா மீனுங்க இல்லையா? இந்த துள்ளுது. சூப்பர். ஆஹா, இது மாதிரியே ஒரு 500 மீன் பிடிச்சா போதுங்க. இன்னைக்கு வறுத்து சுட்டு செமையாக சாப்பிட்றலாம். கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்ற வாய்ப்பு இருக்குது எனக்கு. கட்டுத்தூண்டியை வந்து நம்ம இங்கேயே தான் போட போகிறோம். போட்டு சப்புன்னு போடுறாங்க. இங்கே இது இந்த தூண்டி எடுத்து கட்டு தூண்டியில மீன் மாட்டிக்கிச்சுங்க. இங்க பாருங்க. ஆஹா, நல்லா பெரிய சைஸு. நல்லா பெரிய சைஸுங்க மீன். பரவாயில்ல. சப்பு என்னமோ மேல இருந்து பாருங்க, இந்த மாதிரிலாம் பாருங்க, தூக்கி போட்டுக்கிட்டே இருக்காங்க எதையோ. வாடா
கிச்சனில் விட்டுலாம். என்ன டம்மு டும்முன்னு போட்டு உடச்சிக்கிட்டு இருக்காங்க. கட்டு தூண்டியை உள்ள இறக்க போகிறோம். அடுத்து நெக்ஸ்ட்டு அவன் பாருங்க பெரிய மீனா பிடிச்சிட்டான் கருப்பு கலரில். பாருங்க இங்கே பாருங்க. இங்கே பாரு, இங்கே காட்டுறான், இங்கே காட்டுறான். அப்படி இழுத்தானா ஒய்யால 3 மீன்ல மாட்டிக்கிச்சு இல்லையா? கழட்டுட்டா. ஓகேங்க, அண்ணனுக்கு பாருங்க 3 தூண்டில் போட்டுக்காருங்க. எதுலயாவது 1 வாய் வச்சாலுமே. 1 கழட்டிட்டீங்களா? 1 கழட்டிட்டாரு. 2 பெரிய முள்ளுல பெரிய மீன் மாட்டியிருக்கு. பரவாயில்ல. அண்ணனா கொக்கான்னு நினைக்கிறீங்க? என்ன போட்டு விளையாண்டுட்டு இருக்க? துள்ளிடுச்சு இப்படி சமாளிக்கலாம். ஓடி இருக்கும். சூப்பர். ஆனா மொத பிடிச்ச மீன் அவரு. அதை விட்டுட்டோம் அப்படின்னா மனசு கஷ்டப்படுவாரு. அதனால நம்ம நேரா கித்தான்ல போட்டுடலாம். விளையாண்டது போதும். ஓகே, வெறும் ஜிலேபி தான். அந்த கட்டு துண்டி இழுத்துட்டு போயிருச்சுங்க, ஆனா எடுக்க மாட்டேங்கிறாங்க. இருங்க நான் இதான் காட்டுறேன். இல்ல போட்ட இடத்துல பொக்கேசமா கிடக்குது அப்படியே. இந்த தூண்டியா இந்த தூண்டி நானும் போடவே இல்லை. நீ என்ன காமெடி பண்றியா? அண்ணன் நல்லா போட்ஸா கடிச்சுக்கிட்டு இருக்குங்க. இங்க பாருங்க, நம்மளதுல கொஞ்சம் பெருசா மாட்டிக்கிச்சுங்க. நல்ல சைஸ் மீனுங்க, நல்ல பெரிய சைஸ் மீன். அப்படியே காட்டிடு, கழட்டிடலாங்க. தூக்கி திருப்பி ஆத்துக்குள்ள போடுங்க. என்னங்க பையன்ட்ட கொடுத்துட்டு பையன் போட்டுருவாங்க, சேஃப்டியாக போட்டுருவாங்க. பச்சையா போட்டுட்டான் பாருங்க. இங்க வருங்க. பையன் நல்ல பையங்க, திறமையான பையன். அண்ணன் கொக்கியை போட்டு கண்ணை பொங்க அடிச்சிருவாருங்க. கொஞ்சம் சின்னதாக மாட்டிருக்கு, பரவாயில்ல. இருந்தாலும் ஆனா மேல போன தாட்டி பாத்தீங்கன்னா கீழே மாட்டிருந்து, இந்த தாட்டி பாத்தீங்கன்னா மேல மாட்டிருக்கு. நாளைக்கு அடுத்த தாட்டி 2 சைடும் மாட்டோம். நம்பிக்கை இருக்கு. இன்னைக்கு ஒரு சாதனை என்னன்னா, இன்னைக்கு கேமரா எடுத்துட்டு வந்து மீன் மாட்டுதுங்க. ஆமாங்க, இது ஒண்ணுங்க. வெயிட் இருங்க, பையனுக்கு கடிக்குதுங்க. கீழே ஃபோக்கஸ் பண்ணுது. ஃபோக்கஸ். அவ்வளோதாங்க மீன் போயிருச்சுங்க. அது எனக்கு தெரிஞ்சிருச்சுங்க. புழு சாப்பிட்டுருச்சுங்க, வேற ஒன்றும் இல்லை. கழட்டிட்டாரு அண்ணன். விட்டுருங்க. மறுபடியும் தம்பிகிட்டே கொடுத்தாச்சுங்க. திருப்பி வந்து ஆத்துக்குள்ள போட்டுருவாரு. இல்லை கீழே போடுவானு அது கடவுளுக்கு தாங்க தெரியும். அது அதிலே செத்து போயிட்டு சட்டுங்க. அதாங்க கரெக்டாக போய் போட்டாரு. அண்ணன் மாட்டிக்கிச்சு பாருங்க. பாருங்க, நல்லா கை சைஸ் தாங்க. தூக்கி போடு. அப்படியே அதை காட்டி. போகுது போய்கிட்டே இருக்குது. அது ஒன்றும் ஆகாது. கொக்கு மீன் தான் நான் பின்னாடியே சுட்டு. கை சைஸ் வருது. இழுத்துருச்சுடா. நல்லா பெரிய மீன், பரவாயில்ல. இப்படி தண்ணிக்குள்ள போட்டு தொடக்குனீங்கன்னா கரையில தான் தூக்கி அப்படி காட்டு. தண்ணி சவுண்டு கேட்கணும்ல. அதுதானா கரெக்டு. அந்த உரமா ஃபஸ்ட் எடுத்ததான். ஓகே. நல்ல பெரிய மீனுங்க, நல்ல பெரிய சைஸ், ஓரளவுக்கு பரவாயில்ல. ஓகே,
அங்கே பாரு அதை போஸ்ட் பண்ண கீழே அவன் ஒன்றுமே தெரிலண்ணே. என்னடா இவ்வளோ ஜூமில் வச்சுருக்க? ஜூம் எப்போண்ணே அதிகமாச்சு? இதை எடுத்தீங்க ட்ரெயின் இது பாருண்ணா கலண்டு குச்சுண்ணே. எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கடிக்குது, உங்களுக்கு நரம்பு இழுக்கிறதே தெரியும். இருங்க அப்படி எதுவும் தெரியலங்களே. தெரியுது மாட்டிக்கிச்சு. ஏன் இங்கே பாருங்க கண்ணே பாருங்க, இங்கே பாருங்க ஒரு கண்ணு வந்து பாவம் இதாயிருச்சு. இந்த சைடு கண்ணு நீட்டாக இருக்குது. இங்கடா அதுச்சா இங்கே பாருங்கள், இந்த கண்ணு பாருங்கள் நல்லா இருக்குது. இந்த கண்ணு பாருங்கள் கொஞ்சம் மங்கலாக இருக்குது. அப்பயுமே இதுக்கு தீனி சாப்பிட்ணும் ஆசைப்பட்டு வந்து நம்மள்ட்ட மாட்டிக்கிச்சு. நம்ம தான் சாப்பிட்ருவோம். ஓகே. ஓ என்னண்ணா பண்ணுற? எடு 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 எடு. சூப்பர் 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 சூப்பர். பொறுமையாக எடுக்கிறீங்க ரொம்ப. சரியான மீனாட்டு. சரியான மீன். இழுக்குது தானே இழுக்குது. எடுத்துட்டு தான் இருக்கு. இப்போ தான் எடுக்காங்க. இந்த மீன் வித்தியாசமாக இருக்க மாட்டேங்க. பரவாயில்ல ஒரு சைஸ் அளவுடைய மீன். அதை எடுத்துக்கலாம்டா மீன். நல்லா பெரும் சைஸ் ஒரு மீன் ஒன்று மாட்டிருச்சுங்க. பரவாயில்ல. வாவ் சூப்பர். பாருங்க நல்லா பெருசு. இங்கே பாரு ரெடி. ஆமாம் இங்கே தான் முன்னாடி. ஓகேங்க கழட்டியாச்சு. நல்லா துடிக்குது. பரவாயில்ல. ஓகே